ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெக் தமிழ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெக் தமிழ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டான வீடியோ. அதுவும் நீங்கள் ஒரு ஜூம் ஆப் யூஸராக இருந்தால் அவசியம் பார்க்க வேண்டிய வீடியோவும் கூட. இப்போ லாக்டவுன் சமயத்தில் பல பேர் ஆஃபீஸுக்கு போக முடியாது, காலேஜ் ஸ்கூல் போக முடியாது, இதனால் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அதுக்கான மீட்டிங் கண்டக்ட் பண்ணுற ஒரு ஆப் தான் ஜூம் ஆப். எல்லாத்துக்கும் சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். இந்த ஆப் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, அதான் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் ஆப், அவ்வளோதான். இப்போ காலேஜ் போக முடியல அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொஃபஸர்ஸ் அந்த ஆப் மூலம் கிளாஸ் எடுப்பாங்க. இப்போ ஒரு கம்பெனி எப்படின்னா ஒரு ஐடி ப்ரொஃபஸர் அவங்களோட ஸ்டாஃப்ஸ்க்கு அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஆப்பில் கனெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஆன்லைன் மீட்டிங்ஸ் எல்லாமே. ஸோ இந்த ஆப்பில் ஒரு 5 லட்சம் பேருடைய டேட்டாஸ் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தேசிய சைபர் பாதுகாப்பு மையம் சொல்லியிருக்கு. அதாவது சுமார் 5,30,000 பேர்த்துடைய டேட்டாஸ் திருடியிருக்காங்க. இது டார்க் வெப் அப்படிங்கிற ஒரு இல்லீகல் சைட்னால திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டார்க் வெப் அப்படின்னா இந்த சைபர் குற்றத்துக்கு ஹெட்டாக இருக்கு. அதாவது டோட்டல் இல்லீகல் இது நடக்கிறது இந்த டார்க் வெப்பில் தான் நடக்கும். எல்லா சைபர் இல்லீகலும் இந்த டார்க் வெப்பில் தான் நடக்கும். ஸோ உங்களுடைய டேட்டாஸ், அந்த ஜூம் ஆப் யூசர்ஸோட 5 லட்சம் பேர்த்துடைய டேட்டாஸ் இந்த சைபர் டார்க் வெப்பினால் திருடப்பட்டிருக்கு. இதனால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்னென்ன இம்பார்ட்டன்ட் ஒரு 2 யூனிவர்சிட்டி ரொம்ப முக்கியமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் ஃப்ளோரிடா, யூனிவர்சிட்டி ஆஃப் கொலராடோ, இது 2 யூனிவர்சிட்டியும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ட் பேங்க் செக்டார்னு பார்த்தீங்கன்னா சிட்டி பேங்க் இந்த ஹேக்கிங்னால பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் ஐடி ப்ரொஃபஸர்ஸ் இப்போ அங்கே ஐடியில் வேலை பார்க்குறவங்களுடைய டேட்டாஸ் ரொம்ப முக்கியமான வேல்யூபிள் டேட்டாஸ். ஸோ அவங்க இந்த ஆப்பில் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடத்தும் போது அவங்களுடைய வேல்யூபிளான டிஸ்கஷன்ஸ் அது நடக்கும். ஸோ இது இந்த ஆப்பில் அந்த ஹேக்கிங் போது ஸோ அந்த டேட்டாஸை எல்லாம் இந்த டார்க் வெப் திருடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியே ஒரு 5,30,000 பேர்த்துடைய டேட்டாஸ் டார்க் வெப்பை திருடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேசிய சைபர் பாதுகாப்பு மையம் சொல்லியிருக்கு. இது ஆல்ரெடி இந்த ஜூம் ஆப்பை கூகுள், ஸ்பேஸ் எக்ஸு, டெஸ்லா, நாசா இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களே அவங்களுடைய ஊழியர்களை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்க. அந்த சிங்கப்பூரில் கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போதே இந்த ஆப்போட மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த ஆப்பில் தேவையில்லாத வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆனதுனால ஸோ இந்த ஆப்பில் நிறைய செக்யூரிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சிங்கப்பூர் கவர்மெண்ட்டே இதை பேன் பண்ணியிருக்காங்க மறுபடியும் புதுசாக. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த 5 லட்சம் இது நடந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஜூம் ஆப் யூஸ் பண்ணுறவங்க ரொம்பவே செக்யூராக யூஸ் பண்ணிக்கங்க. என்னோட சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை யூஸ் இல்லைன்னா அன்இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப பெட்டர்னே சொல்லலாம். இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் யூஸ் பண்ண அதில் அதிக ஃபியூச்சர்ஸ் இருக்குது, அதனால் அந்த வகையில் ஓகே, அதில் எல்லா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஆனால் அதில் மோர் செக்யூரிட்டி லூப்ஸ் இருக்குங்காட்டி அதிகப்படியான செக்யூரிட்டி லூப் ஹோல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அது செக்யூர் இல்லைன்னு தான் சொல்லலாம். அதாவது வேல்யூபிளான மீட்டிங்ஸ் இதெல்லாம் நடத்துறது ரொம்பவே டேஞ்சர்னே சொல்லலாம். உங்களுடைய டேட்டாஸ் ஃபுல்லாக திருடப்படும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஓகே, பரவாயில்ல, அவங்களுடைய டேட்டாஸ் அவ்வளோவா இருக்காது. ஆனால் இந்த ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களோட மீட்டிங் டிஸ்கஷன்ஸ் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோட ஃபுல் டிஸ்கஷனை பற்றி அந்த மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை ஹேக் பண்ணும்போது அந்த வேல்யூஸ், அந்த டேட்டாஸ் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ அந்த டேட்டாஸை இப்போ திருடியிருக்காங்க. இந்த மாதிரி அது 2 பெரிய யூனிவர்சிட்டி ப்ளஸ் ஒரு பேங்க் செக்டாரோட டேட்டாஸ் எல்லாமே திருடியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு ஜூம் ஆப் யூஸராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக செக்யூரிட்டியாக இருக்கணும் அந்த ஆப் யூஸ் பண்ணும்போது. அதாவது ஒரு பெரிய ஐடி செக்டரில் வேலை பார்க்குறோடைய ஒரு பெரிய ஜாப்பில் இருக்கவங்களோட எம்ப்ளாயோட டேட்டாஸ் திருடப்பட்டால் எவ்வளோ வேல்யூபிளாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் உங்கள் ஜூம் ஆப்பில் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர், கால் ரெக்கார்ட் இந்த ஆப்ஷன்லாம் முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஆஃப் பண்ணி வைங்க. இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுடைய டேட்டாஸ் திருடப்படுறதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு சொல்லலாம். ப்ளஸ் உங்களுடைய ஜூம் ஆப்பில் விர்ச்சுவல் வெயிட்டிங் ரூம் ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுருங்க.
அதாவது விர்ச்சுவல் ரூம் வெயிட்டிங் ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுருங்க. அதுவும் இல்லைனா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஜூம் ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் மட்டும் அந்த ஆப் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுறதா பெட்டர் நீங்கள் சொல்லலாம். அது மாதிரி உங்களுடைய பாஸ்வேர்ட்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப செக்யூராக வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட்டாஸை வந்து எந்த வெப்சைட்லேயுமே எதுலேயுமே திருடப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம். உங்களுடைய எக்ஸாம்பிளுக்கு பாஸ்வேர்டில் உங்கள் நேம் கொடுக்கறது, டேட்டா பற்றி கொடுக்கறது, இல்லை ஃபோன் நம்பர் கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்காம ரொம்ப செக்யூரான ஒரு பாஸ்வேர்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட்டாஸ் வந்து எப்பவுமே திருடப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஸோ எல்லோரும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அவங்க நேம் கொடுப்பாங்க, டேட்டா பற்றி இதெல்லாம் கொடுக்குறனால, அதாவது இப்போ திருடப்பட்ட 5 லட்சம் பேர்த்தோட டேட்டாஸில் இருக்கிற பாஸ்வேர்ட்ஸும் வந்து பேசிக்கான பாஸ்வேர்ட்ஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணது ரொம்ப பேசிக்கான ஓல்டு பாஸ்வேர்டு தான் சொல்லியிருக்காங்க. புது வகையான ஸ்ட்ராங் செக்யூர் பாஸ்வேர்டை யாருமே யூஸ் பண்ணல. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டாஸை செக்யூராக வச்சுருக்கணும் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்ஸில் இருக்கிற எல்லா பாஸ்வேர்ட்ஸுமே செக்யூராக ரொம்ப டிஃபிகல்ட்டாக நீங்கள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சளவு இந்த ஃபோன் நம்பர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய டேட்டாஸ் இதனாலேயே ரொம்ப செக்யூராக நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ இதிலேருந்து நீங்கள் ஜூம் ஆப் யூஸராக இருந்தால் அந்த ஆப்பை செக்யூராக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டும், இல்லைனா நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணுறது பெட்டர். அவ்வளோதான் இந்த ஆப்பில் இது நீங்கள் சொல்ல வர்றது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு இதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜூம் ஆப் யூஸராக இருந்தால் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.